வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜொமேட்டோட ஆர்டர் கொடுத்துட்டேன். நான் அந்த வீடியோ ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ணது வந்துச்சு. இப்போ நம்ம போய் இதை சாப்பிடலாம். டொமேட்டோ கெச்சப் நான் ஜொமேட்டோ கெச்சப்னு நினச்சிட்டேன். Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. கிராக் மாஸ் தமிழ். ஸோ ரொம்ப நாளைக்கு வீடியோ போடாது சார். நான் ஏன்னா இந்த வீடியோக்கு எண்டிங்கில் சொல்கிறேன். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நான் எடுத்துக்கிருக்கேன். உங்களுக்கு நான் எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு தெரில. ஸோ இனி நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் தமிழ் பார்த்து தான் வந்திருப்பீங்க. நீங்கள் நம்ம பீஸாவும் ஷவர்மாவும் சாப்பிட போகிறோம். பீஸா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜொமேட்டோட ஆர்டர் கொடுத்துட்டேன். நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துட்டேன். 1.5 மணி நேரத்துக்குள்ளே வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அங்கே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதான் பண்ணால் ஜொமேட்டோ ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. வெஜ் பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்துக்கிட்டே இருக்குது. நான் அவங்களுக்கு வந்தோடனே அதை காமிக்கிறேன். ஸோ அவங்க அந்த அண்ணே வரட்டும் வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. இப்போ நம்ம போய் வாங்கலாம். சொல்லுங்கண்ணே. ஸோ பார்த்தா நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. ஸோ இதான் நம்ம ஆர்டர் பண்ணது. ஓகேவாண்ணே. தேங்க்ஸ்ண்ணே. ஜொமேட்டோ ட்ரெஸ் போடல. ஓ சரி. ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ணது வந்துச்சு. இப்போ நம்ம போய் இதை சாப்பிட்லாம் வாங்க. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண பீஸா வந்துருச்சு. ஸோ அது மேலே பார்த்தீங்கன்னா இது என்ன சாஸா. ஸோ பார்த்தீங்கன்னா சாஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணலாம். வாழை கிட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாஸு டாப்பிங்ஸா நான் இதுவரை சாப்பிட்டதில்லை. அதனால என் ஃப்ரெண்ட்டை கேட்குறேன். ஸோ அது மேலே உள்ள அந்த சில்லி ஃப்ளேக்ஸு டாப்பிங்ஸு. ஸோ இதெல்லாம் நான் முதல்ல வெறுமனை தான் சாப்பிட போகிறேன். ஸோ அட்டா பார்த்தீங்கன்னா இது ஓரியானோ சீசனிங். இது வந்து பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ். இது உரைக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் குளிர்ச்சி என்னன்னு தெரில, பார்ப்போம். ஸோ அட்டா வந்து பார்த்தீங்கன்னா என்ன அது வித்தியாசமாக இருக்குது. டொமேட்டோ கெச்சப் நான் ஜொமேட்டோ கெச்சப்னு நினச்சிட்டேன். தெரியுதா. ஸோ இது ஜொமேட்டோ கெச்சப். இந்த 3 இது கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக. ஸோ அதான் பண்ணால் இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம். ஸோ பேக்கிங்னா சொல்ல போனால் நல்லாவே தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு டைம் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறேன். அதுவும் பீஸா. டடான் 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 டான். ஆனால் அது வித்தியாசமாக இருக்குது. வெந்தது பாதி வேகாமல் பாதியாக இருக்குது. இதை கொஞ்சம் கொட்டணுமா. ஸோ இது என்னமோ கொட்ட சொல்கிறான்னு தெரியலை ஃப்ரெண்டு. சரி கொட்டலாம் பார்ப்போம். சரி. ஐயோ பயமாடா. கொட்டுவோம். ஓகே. ஸோ அட்டா பார்த்தீங்கன்னா இது ஓரியானோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இது சில்லி ஃப்ளேக்ஸ் இப்போ நம்ம தான் போட்டாச்சு. ஸோ அட்டா பண்ணால் இப்போ நம்ம ஒரு பீஸ் எடுத்தாச்சு. ஸோ பாருங்க செமையாக இருக்குல்ல பீஸா. சாப்பிடுவோமா. ஃபஸ்ட்டு நான் அதோட வாசனையை சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்னு. என்னோட தக்காளி சட்னி வாசனை வருது. மேலே தூக்கி காமி. ஸோ அதில் தக்காளி சட்னி வாசனை வருது. என்னாலே நம்ப முடியல. ஸோ சாப்பிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பீஸா. ஆனால் ஓவர் புளிப்பாக இருக்குது. நம்ம அடுத்தபடி எனக்கு இந்த மேலே உள்ள போட்டிருக்கிறதோட இது காமிடா. மேலே உள்ள போட்டிருக்கிறதோட இது பேர் என்னடா. கோதுமை மாவா இதுரா. ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவு மட்டும். ஸோ இந்த மைதா மாவு தான் டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு இதோட இதுதான் நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் வெளியில் ரொம்ப ஆர்டர் பண்ணி சாப்பிடாதீங்க. ஏன்னா அது முதல் தடவை தான் பீஸா சாப்பிட்றேன். அதனால தான். ஸோ இதுக்கு மேலே போதும். மீதியை மொத்தமாக பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அம்மாவுக்காக தான் வாங்கினேன். ஸோ நம்ம வீடியோக்காக ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா மத்தியானம் மட்டன் பிரியாணியை கட்டிட்டேன். அதனால தான். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ பீஸா நல்லா தான் இருந்துச்சு. பீஸா பரவாயில்ல நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் பெஸ்ட் இம்ப்ரெஷனே சொல்லலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போ போடுறதுல ஸோ எங்கடா மாஸ்க்கு போட்டுட்டு எங்கடா போறீங்கன்னு கேட்காதீங்க. ஸோ சத்தம் கேட்குமான்னு தெரியல. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா பீஸா சாப்பிட்டதுக்கப்புறம் ஷவர்மா சாப்பிட்றது 6 மணிக்கு தான். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா எங்கள் ஃப்ரெண்டு பக்கத்தில் நிற்கிறான். ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு புதுசாக ஒரு மீன் கடை திறந்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு பப்ஸு சாப்பிட்டுட்டு வரலான்னு இருக்கோம். ஸோ இதான் அந்த நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு பிளாகாக தான் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அது ஒரு சாதாரண பிளாக் மட்டும் தான் இருக்கும். ஸோ என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அங்கே போகலாம். ஸோ இப்போ பாருங்க நான் சொன்னேன் ஒரு கடை. ஸோ அந்த கடைக்கு வந்தாச்சு. அந்த அக்வாரியம். ஸோ நான் உங்களுக்கு லைட்டாக காமிக்கிறேன். இதை பற்றி நான் தனி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும். ஸோ நான் பேக் கேமரா காட்டுறேன்.
ஸோ இப்போ தான் திறந்துருக்காங்க இந்த கடை சரோ பெட்ஸ் அக்வாரியம். ஸோ இங்கெல்லாம் கோழி குஞ்சு இதை பற்றி நான் தனி வீடியோ வரும், அதனால நான் எதுவும் சொல்ல விரும்பலை. புறா முயல் நிறையா தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிறதே இவ்வளோ பெரிய பிக் சைஸ் டேங்க் வச்சுருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் வெரைட்டி ஆஃப் மீன் ஃபுட்டு நிறையாவே வச்சுருக்காங்க. ஸோ வேணால் இதை பற்றி நான் தனி வீடியோ பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் வரும். ஸோ இப்போ ஸோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நான் தனி வீடியோ பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் வரும். ஏன்னா அதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. கோழி குஞ்சு கூட இருக்குது, தெரியுதா? கோழி குஞ்சு கூட இருக்குது. ஸோ அதான் வேணால் இப்போ நம்ம வெஜ் பப்ஸ் தான் சாப்பிட போகிறோம். ஸோ அங்கே நான் அந்த கடைக்கு போய்ட்டு உங்களுக்கு ஷூட் பண்ணுறேன். இப்போ அங்கேயா கிளாரிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரேட் எப்படி இருக்குது இப்போ நான் இதை பற்றி தனி வீடியோ வருங்க. ஷார்ட்டாக போட முடியும், சும்மா சின்ன வீடியோ இதோட சேர்த்து அந்த பீஸா சேர்த்து வாங்க வரீங்க. பார்த்தா பண்ண அன்னைய குறையில் வந்து இந்த ஃபுட்டு வாங்க வந்தோம். அந்த கல்லில் ஃபுட்டு இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வாங்க வந்தோம். ஸோ போகலாம். ஸோ கப்பீஸ்லாம் வந்துட்டு இல்லை, கப்பீஸு ஃபைட்ரு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பேக் கேமராவில் காட்டுறேன். போன தடவை வந்திருந்தப்போ ஃபைட்ருலாம் அவ்வளோக்குலாம் இல்லை. ஸோ கப்பீஸ் தான் நல்லா இருக்குது. பெரிய லைட் தெரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த கடையோட இன்னொரு வீடியோ வேணுமான்னு சொல்லுங்கள், நான் வேணால் போடுறேன். ஸோ இப்போ நம்ம போகலாம். இந்த ஃபுட் தான் நம்ம வாங்கணும். ஸோ வாங்க போகலாம். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பானிபூரி சாப்பிட வந்திருக்கோம். ஸோ ஷவர்மா வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு, சாப்பிடலான்னு சொல்லிட்டான். எல்லாருங்க பானிபூரி சாப்பிட்றான். ஸோ பேக் கேமராவில் காட்டுறேன். இந்த வீடியோன்னு ஆனால் உரப்பாக இருக்கா? ஸோ ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அண்ணே எனக்கு ஒரு பிளேட்டு. நீ ரொம்ப ஊத்தாரா வயிற்ற கலக்கி விட்டுற போகுது. ஸோ ஷார்மா பிளான் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. போட்டிட்டியா? ஸோ எல்லாமே வச்சுருக்காங்க. உங்கள் கடை பேர் என்னண்ணே? பேர் இல்லையா சும்மா வச்சுருக்கீங்களா? பேர் கடை பேர் பேரெல்லாம் இல்லைடா, பானிபூரி கடை தான். வேறு என்னென்ன உங்கள்கிட்ட இருக்குது? பானி மசாலா, முட்டை மசாலா, பேல்பூரி. பேல்பூரினா அதான் கடைக்கு போடுவோம்ல, இது இப்போ போடுறதில்ல, முன்ன போட்டேன். சரிண்ணே, எனக்கு குழம்பு ஊற்றிட்டாங்க. ஸோ அந்த ரசம் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன்ட்ட உரப்பாக இருக்கும், நீங்கள் வேணால் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த குழம்பு இதுவும் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும் பாருங்கள், ஆகி பறக்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் சாப்பிட்ட ஒன்றும் நல்லாயிருக்கும். ஸோ ரசம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதை சாப்பிடுவோம் வாங்க. இல்லையா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூரி ரெடி ஆகிடுச்சு. உள்ளுக்குள்ளே அந்த மசாலா அந்த குழம்புலாம் ஊற்றி கொடுத்துட்டாங்க. கரெக்டாக பார்த்தா நம்மளுக்கு பிடிச்ச ரசம், உரப்பான ரசம். ஸோ இப்போ நம்ம எதுலடா ஊற்றலாம், அதில் ஊற்றலாம். ஸோ இப்போ நம்ம அதை சாப்பிட போகிறோம். அது வலிக்குது. பார்த்தீங்கன்னா பானி சரியான உரப்பாக இருக்குது. டே காமியா ஸோ பண்ணால் ஒரு ஆன் பண்ணிஇருக்குல்ல. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவன் இந்த மசாலா ஊற்றாமல் சாப்பிட்டுட்டான் அந்த குழம்பு. நானாச்சும் பரவாயில்ல. ஸோ அதனால் உரப்பு அவ்வளோவா தெரியாது. ஸோ அடுத்தது ஸோ வேணால் சரியான உரப்பு. ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட போகலாம், அது போல் பானிபூரி சாப்பிட்டாச்சு. ஸோ நான் அது ஃபுல்லாக சாப்பிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா பானிபூரி சரியான உரப்பாக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். வீட்டுக்கு போய்ட்டு நம்ம அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ மூஞ்சிலாம் கொஞ்சம் ஒரு மாட்டம் தான் ஆயிடுச்சு, ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தனால. ஸோ பானிபூரி பார்த்தீங்கன்னா சரியான உரப்பு. இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஒரு தனி வீடியோ எடுக்கலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிக்கிற வரோம். ஸோ அங்கே நம்ம வீட்டுக்கு போய் வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ பானியில் வந்து சரியான உரப்பு போட்டு அங்கே கூட பச்சை மிளகாயை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முட்டை தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வர சரியான ஒரு புளி முட்டாய் வாங்கி சாப்பிட்டுருக்கோம். ஸோ வர சரியான டயர் ஆகிடுச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் பிரியாணி வேறு கட்டுக்கட்டுன்னு கட்டியாச்சு. அது வேறு இல்லாமல் சாயங்காலம் பீஸா, அப்புறம் பானிபூரி,
அது இதுன்னு ஒரு வழி சேனல் பார்த்தோன்னா இதே மாதிரி ஃபுட் ரிவ்யூஸு ஃபுட்டு சாப்பிட்ற வீடியோலாம் எப்பயுமே சாப்பாடு இதை பற்றின வீடியோலாம் நம்ம சேனலில் வரப்போகுது. நான் ஒரு ஃபுட்டி ஆகலான்னு இருக்கேன். அது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது ரொம்ப நாள் கழிச்சு போடுற வீடியோ. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஸ்கூல் திறந்துட்டாங்க. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா 6th to 8th திறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஸ்கூல் திறக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி 10th படிக்கிறேன். ஆல்ரெடி ஸ்கூல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த மீன் கடை அதை பற்றின ஒரு தனி எக்ஸ்க்ளூசிவான வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம 914 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் 1000க்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு 85 86 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க சஃபான் அஸ்மி, அதாவது நம்மளோட கிவ்வே வின்னர். கிவ்வே என்னாச்சுன்னா நான் ஷார்ட்ஸாக போடுற கிவ்வே வின்னர்ஸை, ஆனால் கிவ்வே வின்னர்ஸ்க்கு கிஃப்ட்லாம் நான் கொடுத்துட்டேன். நான் ஷார்ட்ஸாக போகிறேன். அவங்கன்னு பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வீடியோ. ஏன்னா தீபாவளி வேறு வருது. இந்த தடவை நம்ம தீபாவளிக்கு போன தடவை எந்த வீடியோமா பண்ணியிருந்தாலும் தீபாவளிக்கு எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோஸ், கிராக்கர்ஸ் பர்ஸ்டிங், கிராக்கர்ஸ் அன்பாக்சிங், இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரப்போது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ஸ் அண்ட் அக்வாரியம். ஸோ ஒரு 1000 ஓரளவுக்கு நம்ம சேனல் ரீச் ஆகிற வரைக்கும் எல்லா வீடியோவும் இதிலே போடலான்னு இருக்கேன். ஸோ இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப பேசியேன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். பீஸா எப்படி இருந்துச்சுன்னு கேட்பீங்க. பீஸா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ஓவர் புளிப்பு ரொம்ப குட்டியாச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண நான் கொஞ்சம் ஓவராக பேசின்னு நினைக்கிறேன். ஸோ இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ நீங்கள் பிடிச்சிக்கணும், நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்கணும் புதாக இருந்தால் கீழே ரெட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல்லை கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் வரும். உங்களுக்கு இனிமேல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வரப்போகுது. ஸோ ஓகே, எல்லோரும் என்ஜாய் பண்ணி பார்த்துருவீங்க. ரொம்ப நாளாக சாங் பார்க்குற வரைக்கும் நானும் சுதீன் பை கிராக் மாஸ் தமிழ். பாய் பாய் பாய். நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பாய்.